ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான புளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த புளி சாதத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பவுடர் தான் இப்போ ரெடி பண்ணிக்க போகிறோம். அந்த பொடி தான் இந்த புளியோதரைக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. இந்த பொடி ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நான் ஒரு வாணலியில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் மல்லி, இது மூணுத்தையும் எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதில் இப்போது ஒரு 10 வரமிளகாய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது புளி ரசம் தாளிச்சிக்கலாம். நான் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறணும். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதி வரணும். புளி சாதத்துக்கு தேவையானது எல்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி சூடான ரைஸில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா கிளறி ஆற வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ இந்த சாதத்தில் தேவையான அளவு ரசம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பவுடரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போது டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் புளி சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.